வெல்கம் கைஸ், வெல்கம் பேக் டு Budgies Arena. இன்னைக்கு நம்ம பஜ்ஜீஸ் ப்ளே பண்ணுறதுக்கு க்ரியேட்டிவான ஒரு ப்ளே ஸ்டாண்டை ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க சாதாரணமான பொருட்களை வச்சு இந்த ப்ளே ஸ்டாண்டை ஈஸியாக செய்ய போகிறோம். இந்த ப்ளே ஸ்டாண்டில் எல்லா பார்ட்ஸுமே ரொம்ப முக்கியம். அதனால் இதை கரெக்டாக செய்யறதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.